எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களின் கொற்றவை வாசிப்பவர் மனோபாரதி விக்னேஸ்வர் குலக்கதை சொன்னது விடியலில் கண்விழித்து நறுஞ்சுனை நீராடி ஆயர் மகளிர் கோர்த்து அளித்த முல்லை மலர் மாலையை தன் கருங்குழலில் சூடி கோவலன் கைப்பற்றி கண்ணகி கிளம்பினாள் கவந்தியும் ஆயர் குளம் நலம் பெற வாழ்த்தி உடன் நடந்தாள் அவர்கள் புல்வெளி நடுவே தென்னிற மேலாடை விழுந்தது போல கிடந்த சாலையில் நடந்து சென்று ஒரு பசும் அலையேறி மேல்நே நின்று நோக்கிய போது நீர்மீது இழந்து வரும் பெரும் களம் போன்று மதுரை மூதூரின் பேரையில் வாயிலை கண்டனர் காமரு தெய்வத்தை கண்முன் கண்டவன் போல கோவலன் மகிழ்ந்து கண்ணீர் மல்கி கைக்குவித்தான் ஆம் அது மதுரை என்று கோவலன் நெடுமூச்செறிந்தான் என்னோல் என்னை கொண்டு சேர்க்கும் புள்ளி அங்கு எனக்காக காத்திருப்பது என்ன கண்ணகியின் முகம் நோக்கியவன் துணுக்குற்று கண்ணகி ஏன் நகைக்கிறாய் என்றான் அது நான் இதுவரை காணா பேரூர் என்றாள் கண்ணகி குரல் கேட்டு கோவலன் மேலும் நெடுமூச்சு விட்டான் ஆம் உனக்கு புதுமை வியப்பு ஆனால் அவன் மேலும் பேசாமல் முன்னடந்தான் அவன் பின் இருவர் விழிகளும் இருவால் நுனிகள் சந்திப்பது போல உரசிக்கொள்ள நீலியும் கண்ணகியும் நடந்தனர் அருகே எழுந்துவரும் தோறும் பெருவாயில் அகன்று உயர்ந்து திசையை மூடியது அதன் திறந்த வாசலுக்குள் சகடங்கள் நெருப்புத் திரிக்க உரசும் வையங்களும் வண்டிகளும் அவற்றை இழுக்கும் தசை திரிக்கும் காளைகளும் மீது அசையும் வணிகர்களும் சென்று மறைந்தனர் புற்றுக்குள்ளிருந்து வரும் ஈசல்கள் போல மனிதக் கூட்டம் வெளிவந்தது கந்தல் அணிந்து கைப்படை கொண்டு தன் அருகே நடக்கும் ஒருவனிடம் அது மதுரை பெருவாயில் அல்லவா என்றான் கோவலன் ஆம் அவ்வாயில் தினமும் பல்லாயிரம் மனிதர்களை உண்கிறது பல்லாயிரம் மனிதர்களை உமிழ்கிறது என்றான் அவன் நெடுமூச்சுடன் உங்களுக்கு உங்கள் ஊல் எதை வைத்திருக்கிறதென அறிவார் கட்டி கைகளா பட்டுச் சால்வைக்குள் குறுவாளா அவன் ஒரு பித்தனாக இருக்க வேண்டும் விழித்து பார்த்தான் பெண் கண்களில் ஊறிய சிரிப்புடன் சென்று சேருங்கள் என்றான் தன் நரை தாடியில் வியர்வை மின்ன பின்னும் ஏதோ பேச வந்தவன் தயங்கி நடை தொடர்ந்தான் இளவையில் எழும் வேளையில் அவர்கள் மதுரை பெருவெளியில் மிகத் தொலைவு சென்றிருந்தனர் சகடங்கள் எழுப்பும் செம்பொழுதி புகைக்கு அப்பால் அரவணி ஐயனின் மாபெரும் ஆலயத்தின் இட்டிகை விமானம் எழுந்து தெரிந்தது அப்பால் ஆலியானின் ஆலயச் சுதை வெண்முகல் அவற்றுக்கும் அப்பால் தெரிந்த வெண்மாட மறுப்பு மன்னனின் அரண்மனை என்றனர் வழிநடையர் நால்முரசு இரண்டாம் அமையத்தின் தொடக்கத்தை உரிமையறிவித்தது தென்னாடுடையோன் ஆலயத்தின் பெரும் வெண்கலமணி நாவதிர்ந்தது அதன் முழக்கம் அலையுடையோனின் ஆலயத்து மணி இசைவுடன் இணைந்தது அந்தனர் எழுப்பும் அவிப்புகை வான் தொடும் வெண்மாடம் என எழுந்தது மன்னனின் நாளனிப்படை செம்பாலான மெய்யரன்களும் பிறைநிலா போன்ற வாட்களும் வெயிலில் சுடர கோட்டை மீது ஏறி அணிவகுத்தனர் நாளனிக்கருவிகள் மங்கள ஒளி எழுப்பி அதிர காற்றுச் சுழற்றும் தாளை கூட்டம் போல அவர்கள் வாட்களை மேலேற்றி மீன்விளி அறமும் தென்னவன் மரமும் வாலிய நீடூலி வாழ்த்தி குரல் எழுப்பினர் அக்குரலுடன் இணைந்து துயிலெழுந்த மாபெரும் விளங்கு போல மதுரையும் அச்சொற்களை உருமியது சாலையின் இருமருங்கும் அடிப்பருத்த வேங்கையும் கோங்கும் செறிந்த மிளைக்குள் யானை பந்திகள் இருப்பதை அவர்கள் கண்டனர் பழகிய யானைகள் கூட்டம் கூட்டமாக துதிக்கை மரக்கிளைகளை துளாவ வால் சுழற்றி நடந்து கிளைகளை ஒடித்து தொங்கும் வாய்க்குள் சொருகிச் சுவைத்து அலைந்தன புதிதாக பிடிக்கப்பட்ட யானைகள் வன்மரங்களில் தடித்த இடங்கணியால் பிணைக்கப்பட்டு கண்களில் ஈரநீர் கசிய துதிக்கை ஊன்றி மத்தகம் தாழ்த்தி நின்றிருந்தன விரிந்த ஓலைப்பாய்களில் கொட்டிய சோற்றில் பனை வெள்ளமும் பத்து வகை வேர்களும் சேர்த்து மரப்போணிகளில் அள்ளி அழுத்திக் கொட்டி யானை கவளம் செய்யும் பாகர்களை கண்டனர் எடுத்து வாயிலூட்டப்படும் ஊட்டப்படும் கவலத்தை உண்ணும் யானைகள் சிந்தும் பருக்கைகளை துதிக்கையால் பொறுக்கி சிறு உருளைகளாக்கி மீண்டும் முண்டுவதைக் கண்டு கோவலன் புன்னகைத்தான் அப்பால் திறந்த செம்மண் வெளிநடுவே இருக்க சூழ்ந்த மரக்கொட்டில்களில் புறவிகள் நின்றன சில புறவிகளை பேணுனர் வெளியில் நடைப்பழக்கினர் அவை பூக்குளை வாழ் சுழற்றி பிடரிமயர் செலுப்பி நீள்கழுத்து வெட்டித் திருப்பி காற்றில் சாட்டைகள் போல கால்கள் பறக்க புழுதி மீது பறந்து சென்று திரும்பி வந்தன சில குதிரைகள் வாயில் நுரை வளை தங்க வியர்வை மணிகள் உருளும் முதுகை சிலிர்த்தபடி நின்று கால் மாற்றி மூச்சிறிந்து தரைமுகர்ந்தன மல்லர் ஒன்று தலை சுமைகளாக காய்கறிகளும் வாழைக்குலைகளும் பழக்கூடைகளும் ஆக நகர் நோக்கிச் சென்றது மூத்த நால்வர் பாடும் பாண்டியன் குழு வாழ்த்தை ஏற்றுப்பாடியபடி இளமல்லர் கிணைப்பாறை மீட்டி நடனமிட்டபடி சென்றனர் எங்கள் குளம் காக்கும் மன்னனை கண்டு அவன் தாழ்ப்பணிந்து இக்காணிக்கைகளை வைக்கச் செல்கிறோம் என்றார் ஒருவர் கைகளால் இழைத்தாளம் நீட்டிச் சென்ற ஒரு முதியவர் மன்னனை காணும் பேறு இம்முறை ஏனும் கிடைக்குமா என்றறிந்திலோம் இது எங்கள் ஏழாவது வருகை என்றார் ஏன் என்றான் கோவலன் நீ புதியவரோ என்று புன்னகை செய்தார் முதியவர் மன்னர் நெடுங்காலமாக அறச்சாலைகளுக்கும் குடிச்சாலைகளுக்கும் வருவதில்லை அமைச்சர்களை அனுப்புகிறார் அமைச்சர்களுக்கோ தேவியரே ஆணையிடுவதாகச் சொன்னார்கள் உரிமை மகளிருடன் களி கொண்டாடவே மன்னருக்கு நேரமில்லை என்ற வசை இந்நாடெங்கும் உள்ளது கோவலன் அச்செய்தியை முதல் முறையாக கேட்டதனால் சற்றே துணுக்குற்றான் உங்கள் குறைகளை அமைச்சரிடம் நீங்கள் கூற முடியாதோ என்றான் அமைச்சர்கள் தேவிக்கு அடங்கியவர்கள் தேவியோ அணிநகைகளுக்கும் ஆடைகளுக்கும் மகிழ்பவர் எங்களிடம் இருப்பவை மண்ணில் முளைத்த எளிய விலைகள் மட்டுமே முதியவர் நெடுமூச்சிருந்தார் ஆடகப்பொன்னும் அரியமுத்துக்களும் கொடுத்து பெருவணிகரும் முதல் கிளார்களும் கோப்பெருந்தேவி நெஞ்சு கவர்ந்தனர் எங்கள் நிலங்களில் விளையும் அனைத்தையும் அவர்கள் இறை கொள்கின்றனர் மூதாதையார் வகுத்த திரைகோள் நெறிகளெல்லாம் இப்போது காற்றில் பறந்து விட்டன கூரையும் விற்றால் கருவிகளும் கொள்ள முடியாது என இன்று விளைநிலம் விற்று அவற்றை கொள்கிறோம் நீண்ட மூச்சிறைந்து முதுமல்லர் சொன்னார் எங்கள் குரலை இந்த பெருநகரின் மாடங்கள் கேட்டுத்தான் ஆக வேண்டும் அவர்கள் கேட்க மறுக்கும் தோறும் அக்குரல்களின் ஓசை வலுக்கிறது மேலும் மேலும் வலுக்கிறது அடர்ந்த மரக்கூட்டங்களுக்கு அப்பால் உருகி உழுகும் வெள்ளி போல வையை தோற்றம் தரக்கண்டு சொல்லவிந்து கோவலன் நின்றான் உயர்ந்த செய்கரை மீது நட்டு வளர்க்கப்பட்ட புன்னை மரங்கள் அடர்ந்து நீரருந்தும் வேங்கைகள் போல மஞ்சள் மலர் குவைகளுடன் வையை மீது கவிழ்ந்து கிடந்தன குரவமும் மகிழமும் கோங்கும் வெண்கடம்பும் இதழையும் இகிழியும் மருதமும் வேர்புடைத்து கிளை பின்னி இலை செறிந்து அடர்ந்து பூத்து காற்றில் குலுங்கி மலர் சொரிந்து மண்மூடின செம்முள்ளையும் பிச்சையும் அவற்றில் படர்ந்தேறி இலைகளின் பகும் இருள் நடுவே விண்மீன்கள் போல விரிந்து நின்றன அங்கே இலைப்பாறும் சிறுவனிகரும் வழிநடையரும் எழுப்பிய ஒளிகளும் அவர்கள் சமைக்கும் புகையும் வானில் எழுந்தன காளைகள் முகம் சாத்தி விடுபட்டு வையை நீரில் முகம் பார்த்து நீர் சுழிக்க மூச்செறிந்து அறிந்தனர் பயனையர் நீரள்ளி முகத்திலும் பிடறியிலும் வீசிவிட்டு களைத்த கால்களை நீட்டி மர நிழல்களில் அமர்ந்து உடலும் உளமும் இலைப்பாரினர் குதிரைகள் நீரருந்திய பின் அடிமரம் தேர்ந்து சாய்ந்து ஒரு கால் தூக்கி நின்று கண்மூடின வையை கரை சோலைக்குள் வந்து நின்ற கோவலன் கண்முன் ஒழுகிய நீர்த்தெளிவை நோக்கி நின்றான் காலை இளங்காற்றின் தழுவலில் மெல்ல சிலிர்த்து மணல் மீது வெண்பளிங்கு போல பறவை அடித்தரை மணல் வரிகள் தெரியும்படி தெளிவு கொண்டு ஓடியது நீர் அதில் விண்காசுகள் போல பரல்கூட்டங்கள் திளைத்தன கொக்குகள் இளங்காற்றில் ஏறி மிதந்து வந்து சிறகுகளை அடித்து அடுக்கி பின் ஒடுக்கி அமர்ந்தன மீன் கொத்திகள் மலர்கள் காற்றில் செல்வது போல மரங்களிலிருந்து கிளம்பி நீர்மீது தங்களை எய்து இலக்கை குத்தி மீண்டன நீர்வழி நடுவே பல ஆற்றடை குறைகள் வெண் அயிர் குவையைச் சுற்றி புன்னை மலர் குவியல்கள் வந்து படிந்திருக்க பொன்னணி அணிந்த வெண்முலைகள் போல பொழிவதாக எண்ணினான் மலர் சுமந்து நடை ஒழ்கிச் செல்லும் இளங்கண்ணி போல வையை சென்றாள் இது புனலல்ல பூம்புனல் பூம்புணல் என்றவன் தன் நெஞ்சுள் வியந்தான் ஆற்றுக்கு நடுவே வேங்கையும் மூங்கிலும் கொண்டு கட்டப்பட்ட பாலம் மீது சுங்கம் அளித்த சகடங்கள் மட்டும் ஒவ்வொன்றாக ஏற்றப்பட்டன அவை மெல்ல உருண்டு பாலத்தில் நடுவளைவு ஏறி மறுபக்கச் சரிவில் விரைந்து கோட்டை முகப்பை நோக்கிச் சென்றன பாலத்தருகே மரத்தால் பணிந்து நீருள் செலுத்தி கட்டப்பட்ட படகு திரையில் பயணிகள் காத்த நின்றனர் நீரில் கொழு ஊன்றி தள்ளி வந்த நீண்ட ஓடங்கள் முதலைகள் போல் நீர் நழுங்காமல் ஓகையின்றி வந்து கரை நெருங்கியதும் சிற சரிந்து திரும்பி விழா பக்கம் காட்டி நின்றன பரிமுகமும் கரிமுகமும் மறிமுகமும் கொண்ட ஓடங்கள் வரிசையாக வந்தன அவற்றில் வணிக மக்கள் தங்கள் சுமைகளுடன் கூலி கொடுத்து கூவியார்த்து அமர்ந்தனர் அப்பால் ஒரு மூங்கில் புனையுடன் ஓடும் ஓட்டம் முதியவன் தனித்து நின்றிருந்தான் நாம் அவன் ஓட்டும் புனையில் ஏறுவோம் என்றாள் கவந்தி ஏம புனை நீந்துவது போல என்று புன்னகைத்தாள் கோவலன் நீர்துடாமல் புனைமீது ஏறி ஆடியபடி அமர்ந்த பின் கண்ணகையின் கைப்பற்றி அவளை அருகே அமரச் செய்தான் புனையாற்று நீரில் அமைந்ததும் மூங்கில் இடைவெளியில் நீர் கசிந்தேறியது அக்கணம் வரை தன்னுள் இருந்த உவகை குறைந்து ஒருவித அச்சம் குடியேறுவதை கோவலன் உணர்ந்தான் பெருமூச்சுடன் சாய்ந்து அமர்ந்து நீருக்கு அப்பால் நிறைந்து நின்ற பெரும் கோட்டை வாயிலை பார்த்தான் துளையை ஓங்கி நீருள் விட்டு தோல் தசைகள் புடைக்க உந்தி முன்னெழுந்து எடுத்து மீண்டும் சுழற்றி வீசி ஊன்றும் தாளத்துக்கேற்ப புனையுந்தியின் குரல் எழுந்தது கருங்கலல் அணிந்தவளே கண்ணி கருங்கல் கருங்கூந்தல் அவிழ்ந்தவளே கலைமான் அமர்ந்தவளே கண்ணி கண்மூன்று எரிபவளே கோவலன் திடுக்கிட்டவன் போல அவனை நோக்கினான் கொற்றவையின் புகழ் பாடும் குரலை அந்த பெருநகர் வாயிலில் அவன் எதிர்பார்க்கவில்லை அகக்கண் முன் எழுந்த நினைவுகளால் நடுங்கியவனாக திரும்பி அவன் கண்ணகியை நோக்கினான் அவள் இதழ்களில் ஒரு குறுநகையே கண்டான் ஆயிரம் கைகள் கொண்டால் கண்ணி ஆயிரம் படைகள் கொண்டால் தாயின் அறம் மறந்தால் கண்ணி சேயின் குருதி கொண்டாள் கோவலன் அச்சத்துடன் நிறுத்து என்றான் என்ன பாடல் அது பாடலாக இருக்கிறதே இது கொற்றவை நகர்த்தீண்டும் பாடல் இதற்கு படையணி பாடல் என்று பெயர் என்றான் புனையந்தி நாங்கள் எப்போதும் இதையே பாடுகிறோம் எத்தனையோ தலைமுறையாக என் தந்தையிடமிருந்து நான் கற்ற பாடல் இதை பாடினால்தான் புனை ஆற்றுப்புதர்களிலும் பாறைகளிலும் சிக்காமல் மறுகரை சேரும் என்று எங்கள் நம்பிக்கை இந்த பாடல் எங்கள் குலதெய்வத்தை பற்றியது இதன் பொருளேதும் நான் அறியேன் உங்கள் குலதெய்வம் எங்குள்ளது என்றான் கோவலன் நாங்கள் எங்கள் ஊரை விட்டு வந்து நெடுங்காலமாகிறது கை நீட்டி தென் திசையைச் சுற்றி புனையுண்டி சொன்னான் தெற்கேயே நீள்தொலைவுக்கு அப்பால் உள்ளது எங்கள் ஊர் தென்கடலுக்கும் ஓங்கிய மலைக்காடுகளுக்கும் நடுவே அங்கே காட்டுக்குள் எங்கள் அன்னை இருக்கிறாள் அவளை நாங்கள் இட்டகவேலி நீலகேசி அம்மன் என்கிறோம் அவளுக்கு உருவமில்லை நீலமுடியே அவள் வடிவம் நீல நீள்முடியை மட்டும் கோயிலில் வைத்திருப்பதனால் எங்கள் கோயிலுக்கு முடிப்புரை என்று பெயர் அங்கே பன்னிரு வருடத்திற்கு ஒரு முறை எங்கள் குளங்கள் கூடி கன்னி அன்னைக்கு கடாவும் வெள்ளாடும் கொன்று புது உதிரம் பலிகொடுத்து வணங்குவோம் அங்கேதானே பாண்டியன் குலக்கொடியாகிய கண்ணியண்ணையின் பேராலயமும் உள்ளது என்றான் கோவலன் ஆம் எங்கள் அன்னையும் கண்ணியே அங்கே தென்கடலுக்குள் நீரின் நீல ஆலத்தில் ஒரு பேராலயம் உள்ளது மண்ணில் எந்த ஆலயமும் அதன் ஒரு துளிக்கூட ஆகாது அவ்வாலயத்தில் குடிகொள்ளும் பேரன்னையும் கண்ணியே அவள் கண்களின் ஒளியில் பிறந்த பல நூறு கண்ணி எண்ணெய்கள் இம்மாநிலத்து மண்முழுக்க பரவியிருக்கின்றனர் தென்குமரியும் எங்கள் நீள முடியாலும் மக்களை உன் பெயர் என்ன என்றான் கோவலன் என் பெயர் என் கையன் நாங்கள் நாகர்குளம் என்றான் புனையுந்தி பின் தன் முழவு போன்ற குரலில் உறக்கப்பாடத் தொடங்கினான் கண்முன் மிக நெருங்கி வந்த கோட்டை மதிலை கண்டபடி கோவலன் அந்த படையணி பாடலை கேட்டு அமர்ந்திருந்தான் இடி இடி ஒளியெல விண்ணகம் வெடிபட மிடிப்பகை ஒளிந்திட கலலனி கிளந்திட கண்ணி நகர்புகுந்தாள் எங்கள் அன்னை நகர்புகந்தாள் மணியணி முகடுகள் எரிப்புகை சூழ்ந்திட அணியணி மார்புகள் அஞ்சி நடுங்கிட கண்ணி நகர்புகுந்தாள் எங்கள் அன்னை நகர்புகுந்தாள் கொற்றவை தொடரும்